போக்கோ ஃபோன்ஸில் வந்து 13 அப்டேட்டுக்கு அப்புறம் மைக்லாம் வந்து சரியாகவே வேலை செய்ய மாட்டுது. அந்த பக்கை வந்து எப்படி சரி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஒரு நியூ மெத்தட் இருக்குது. இந்த மெத்தட் யாருக்கும் தெரியாது. இது வந்து எப்படின்னா, இது ஃபோன்லேயே இருக்குது. இப்போ வந்து அபவுட் ஃபோனுக்குள்ளே போயிட்டு 13 அதுக்குள்ளே போயிட்டு இப்போ 13 வந்துட்டு 3 வாட்டி டேப் பண்ணிங்கன்னா மேலே வந்துட்டு டவுன்லோட் லேட்டஸ்ட்டு பேக்கேஜ்னு வரும். அதை கொடுத்துக்கோங்க. அதை கொடுத்தீங்கன்னா இப்போ ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோடு கேட்கும். நெட்டை ஆன் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா அந்த இடத்துலையே வந்துட்டு கீழே வந்து ரீபூட்டுன்னு ஒன்று வரும். டவுன்லோட் முடித்த உடனே அதுக்கப்புறம் டவுன்லோடை ரீபூட் கொடுத்ததுக்கப்புறம் ஃபோன் ஆஃப் பண்ணி ஆன் ஆகும். ஆன் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சாதாரணமாக நார்மலாக ஆகிடும். ஃபோன் வந்து நார்மலாக மைக்லாம் வேலை செய்யும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.